ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் இனிய வணக்கம். வெல்கம் பேக் டு டிஎஸ் யூடியூபர்ஸ். அதாவது நாளைக்கு என்னென்ன மாவட்டங்களுக்கு விடுமுறை வரப்போகுது அப்படிங்கிறத குறித்து நம்மளுக்கு இப்போ ஒரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. அது என்ன அப்டேட், என்ன நாளைக்கு என்னென்ன மாவட்டங்களுக்கு விடுமுறை வரப்போகிறது, அதை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் மாவட்டம் இதில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கு பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே வரும். அந்த பெல் ஐக்கனும் அப்படியே ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், தேனி, தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் நாளைக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வர அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த மாவட்டங்களுக்கு மழைக்கான எச்சரிக்கை நாளைக்கு வந்திருக்கின்றது. அதன் காரணமாக அந்த மாவட்டத்தில் நாளைக்கு விடுமுறை வரவும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் உங்கள் மாவட்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.